Welcome to our Rajberry kitchen. Andhra Chicken Curry. Andhra style spicy chicken curry. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது மூணுத்தையும் தனித்தனியாக ட்ரையாக ஃப்ரை பண்ணி சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். லைட்டாக ஹீட்டானால் போதும் மசாலா. கருக விடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ஹீட் ஆகிடுச்சு, போதும். இப்போ சிக்கனில் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இதையும் ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இஞ்சி பூண்டு பேஸ்ட். தயிர் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது 5 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு துண்டு பட்டை, அன்னாசிப்பூ 2, மராத்தி மொக்கு 2, கல்பாசி 4, கிராம்பு 4 ஏலக்காய், 1 ஸ்பூன் சோம்பு, 4 போல் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், நல்லா ப்ரௌன் கலரில் வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொஞ்சம் போல் புதினா. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, பிரியாணி இலை, மேரினேட் பண்ண சிக்கன், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ சிக்கன் குக் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான உப்பு. சிக்கன் குக் ஆகிற நேரத்தில் மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, 6-7 போல் முந்திரி, பட்டை, பிரியாணி இலை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இப்போ தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ அரைச்ச விழுதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கொத்தமல்லி. இப்போ தேங்காயோடைய பச்சை வாசனெலாம் போயிட்டு சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இறக்க போகிற 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதை போட்டு இப்போ இறக்கிக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இந்த சிக்கன் கிரேவி சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், பரோட்டா, இட்லி, தோசை எல்லாரோடையும் நல்லா மேட்ச் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லது சாப்பிடுங்க, நலமோடு இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ. ராஜ்பெரி கிச்சனை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.